எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். 6 நாள் நம்ம கந்தசஷ்டி விழாவை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதோட மெயின் பர்பஸ் பார்த்திங்க அப்படின்னா சூரபத்மனை முருகர் வெற்றி கொள்வது மட்டும்தான். ஸோ அதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுங்களா? வெற்றி கொள்வது அப்படிங்கிறது ஒருத்தரை தோக்கடிக்கிறது அப்படின்னு அர்த்தம் கிடையாது, சரிங்களா? அவரோட கெட்ட குணங்களை திருத்தி நல்வழிப்படுத்துறதே ரொம்ப சிறப்புன்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ முருகர் அப்படிங்கிறது கண்டிப்பாக அழிக்கிற கடவுள் கிடையவே கிடையாது. முருகர் அப்படிங்கிறது சூரபத்மனை கொல்லலை. அவங்க மரமாக மாறின சூரபத்மனை தனது வேல் கொண்டு 2ஆக பிளந்து 1 மயிலாகவும் 1 சேவற்கொடியாகவும் மாற்றி நல்வழிப்படுத்தினார். ஸோ உங்கள் மனசில் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு சூரபத்மன் இருக்காரு. இந்த ஃபார்மில் ஈகோ, ஆங்கர், ஜெலசி, லேசினஸ். ஸோ இது எல்லாத்தையுமே அகற்றி நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துறேன்.